Hi friends, இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா செமி ஆட்டோமேட்டிக் செகண்ட்ஸ் மிஷின் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது 6.2லேருந்து 8 kg வரைக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட செகண்ட்ஸ் ஃப்ரிட்ஜஸ் சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜஸ் அவைலபிளாக இருக்குது. பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. லோ ப்ரைஸில் நம்மக்கிட்ட கிடைக்கும் ஐடியா ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. எல்ஜி, சாம்சங், வேர்ல்பூல். ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3500 rupeesலேருந்து 8000 rupees வரைக்கும் நம்மக்கிட்ட சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜஸ் வந்து பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனோட இருக்குது. வேணுன்றவங்க டெக்ஸ்ட் பண்ணுங்கள் மை டியர் ஃப்ரெண்ட்ஸ்.